अधिकम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय गौरभक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौरभक्त वृंदा। तत्सत எத்தனாவது वर्ष माताजी? हरे कृष्ण माताजी 139 माताजी। हरे कृष्ण माताजी 139 माताजी। हरे कृष्णा। ओके। पूर्वे उद्धव द्वारे ये भी साक्षात आमारे योगा ज्ञानी करील उपाया तुम्ही विदग्धा कृपा माया जाना आमारा हृदय मोरे आयचे काहीत नायुयाय। हरे कृष्ण। उद्धवद्वारे ये बे साक्षात हमारे जोग ज्ञानी है खिला हुबया तुम्ही विदग्ध कृपा माया जान है हमारा हृदय मोरे ऐसे हगी देना जुयाया। அன்புள்ள கிருஷ்ணரே, நீங்கள் முன்பு மதுராவில் வசித்த போது எனக்கு அனுமானமான அறிவையும் அஷ்டாங்க யோகத்தையும் கற்றுத்தருவதற்காக உத்தவரை அனுப்பினீர்கள். தற்போது நீங்களும் அதே விஷயத்தை பேசுகின்றீர். ஆனால் எனது மனம் இவற்றை ஏற்பதில்லை. ஞான யோகம் அல்லது தியான யோகத்திற்கு எனது மனதில் இடமில்லை. நீங்கள் இதனை நன்கு அறிந்துள்ள போதிலும் எனக்கு ஞான யோகத்தையும் தியான யோகத்தையும் அறிவுறுத்துகின்றீர். நீங்கள் இவ்வாறு செய்வது சரியல்ல. பொருளுரை: அஷ்டாங்க யோகம் பரம்பொருளை தேடி உணர்வதற்காக அனுமானம் ஆகிய வழிமுறைகள் கிருஷ்ணருடைய எண்ணங்களில் எப்போதும் மூழ்கியிருப்பவனுக்கு பொருத்தமானதாக தோன்றுவதில்லை. பக்தன் அனுமான செய்களில் துளியும் ஆர்வம் கொள்வதில்லை. அனுமான ஞானத்தினை வளர்த்தல் அல்லது அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்வதற்கு பதிலாக பக்தன் கோயிலுள்ள பகவானின் விக்கிரகத்தை வழிபட்டு பகவானின் தொண்டில் இடையறாது ஈடுபட வேண்டும். கோயிலுள்ள விக்கிரக வழிபாட்டினை பக்தர்கள் பகவானுடைய நேரடி சேவைக்கு சமமானதாக உணர்கின்றனர். அச்ச விக்கிரக அல்லது அம்ச அவதாரா என்று விக்கிரகம் அறியப்படுகிறது. அதாவது பௌதீக படைப்பின் பித்தளை, கல் அல்லது மரம் உருவில் அவதரித்துள்ள முழுமுதற் கடவுள் ஆவார். இறுதியாக பார்த்தால் ஜடத்தில் தோன்றும் கிருஷ்ணருக்கு ஆன்மீகத்தில் தோன்றும் கிருஷ்ணருக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. ஏனெனில் இரண்டும் அவரது சக்திகளே. கிருஷ்ணரை பொறுத்தவரையில் ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே பௌதீக ரூபத்தில் ஏற்படும் அவரது தோற்றம் அவருடைய மூல ரூபமான சச்சித் ஆனந்த விக்கிரகத்தை போன்றதே ஆகும். சாஸ்திரங்களிலும் ஆன்மீக குருவினால் வழங்கப்பட்டுள்ள நியமங்களின்படி விக்கிரக வழிபாட்டினை இடையறாது ஈடுபட்டுள்ள பக்தன் தான் பரமபுருஷ பகவானின் நேரடி தொடர்பில் இருப்பதை படிப்படியாக உணர்கிறான். இவ்வாறாக பெயரளவிலான தியானம், யோக பயிற்சி மற்றும் மன அனுமானத்தின் மீதான எல்லா ஆர்வத்தையும் அவன் முற்றிலுமாக இழக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ வந்து ராதாராணிய வந்து இது இது யார்கிட்ட சொல்றாங்க? எந்த கான்டெக்ட்ல உள்ளது? கொஞ்சம் டஃப். உத்தவரை வந்து கிருஷ்ணர் வந்து, அதாவது அவர் கிளம்பிட்டார் இல்லையா, மதுராக்கு போன அப்புறம் உத்தவர் அனுப்புவாரு. உத்தவரை பார்த்த உடனே எல்லாரும் ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணர் மாதிரியே இருக்காரு. கிட்ட போனா அது கிருஷ்ணர் இல்லைன்னு உடனே செம்ம டிசப்பாயின்மெண்ட். அப்பதான் உத்தவருக்கு கோபிகளோட பிரியம் பிடிஞ்சுதா அவர் கிராஸ் ஆகணும். அப்ப வந்து இதுதான் சொல்லுவாரு உடல்ல அந்த ஜெனரல் டைலாக். அப்பவே அவங்க வந்து எடுத்துக்கல. சோ ராதா ராணி வந்து அதை கேட்க கூட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணரோட பாவத்துல இருக்கிறதால அதே தாட்ல இருப்பாங்க. இப்ப வந்து நிறைய தடவை அர்ச்ச விக்கிரக வழிபாடு ஒரு அர்ச்ச அவதாரா அப்படின்றதும் அவரோட இன்கார்னேஷன் தான். அதனால நிறைய பேர் என்னன்னா இப்போ என்ன சொல்றது, அதனால டிவோட்டிஸ் வந்து டெம்பிள் வர்ஷிப் வந்து ரொம்ப சீரியஸா எடுப்பாரு. ஏன்னா அது வந்து டைரக்ட் சேவா டு த லார்ட் மாதிரி. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதணும்னா போஸ்ட் ஆஃப் பாக்ஸ் நம்ம படிச்சிருக்கோம். அதே கான்செப்ட் தான். இப்போ அர்ச்சா அப்படின்னா 8 ஃபார்ம்ல வரும். மெட்டல், கல்லு, வுட்டு, அப்புறம் பெயிண்ட், மண்ணு, ஜுவல்ஸ், ஜெம்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அது, தண்ணி, அண்ட் ஃபைனலி மனதால கூட நம்மளால அர்ச்ச விக்கிரகம் பண்ண முடியும் அப்படின்னு. அதனால கிருஷ்ணருக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இல்லை அவரோட எனர்ஜிஸ்க்குன்னு. அதனால்தான் நம்ம வந்து நிறைய பேர் எதுக்கு இதை வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படி, எது கோயில போய் பார்க்கணும், காட் இஸ் எவ்ரிவேர்ன்றது இன்னொரு இது. காட் இஸ் எவ்ரிவேர்னா அப்போ கோயிலையும் போய் பார்க்கலாமே. சி காட் இஸ் எவ்ரிவேர், வை நாட் இன் டெம்பிள்? ஏன்னா அங்க வந்து பாசிட்டிவிட்டி மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் டிவோட்டிஸ்க்கோ ஆர் சோ கால்ட் டிவோட்டிஸ்க்கோ நம்ம சொல்வோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதனால எல்லா இன்ட்ரெஸ்டுமே மெடிடேஷன்ல போறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். சித்தகாரி தோமாய்தே விஷயே சாதிலா கைதே யாந்தகாரி நாரி காதி பாரே தாரே தியான ஷிகே கரஹ லோகஹ ஷானா மாரேய மாரா ஸ்தானனா கர விச்சாரே. ஹரே கிருஷ்ணா. कालिता तो में गईते विषय सागी लय करते यत्न करी नारी काही परे तारे ध्यान शिचार करहा लोक सन मरा ஸ்தான வனச்சனா. மொழிபெயர்ப்பு. சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்தார். நான் என் உணர்வை உன்னிடமிருந்து விலக்கி அதை ஜட செயல்களில் ஈடுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் நான் முயற்சித்தாலும் என்னால் அதை செய்ய முடியாது. நான் இயல்பாகவே உன்னிடம் மட்டுமே சாய்ந்திருக்கிறேன். உன்னை தியானிக்க சொல்லும் உன் அறிவுரைகள் வெறும் அபத்தமானவை. இந்த வழியில் நீ என்னை கொள்கிறாய். உன் அறிவுரைகளுக்கு என்னை ஒரு வேட்பாளனாக நினைப்பது உனக்கும் மிகவும் நல்லதல்ல. பொருளுரை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தனது பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.1.11 கூறுகிறார். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் ஆனா குல்யேன கிருஷ்ணானு சீலா நம் பக்தி உத்தம. ஒரு தூய பக்தனுக்கு மறை யோக பயிற்சியிலோ அல்லது ஊக தத்துவத்தை வளர்ப்பதிலோ ஈடுபாடு இல்லை. ஒரு தூய பக்தன் தனது மனதை இது போன்ற தேவையற்ற செயல்களில் ஈடுபடுத்துவது உண்மையில் சாத்தியமற்றது. ஒரு தூய பக்தன் விரும்பினாலும் அவனது மனம் அவனை அவ்வாறு செய்ய அனுமதிக்காது. அது ஒரு தூய பக்தனின் சிறப்பு இயல்பு. அவர் அனைத்து பலநோக்கு செயல்பாடுகள், ஊக தத்துவம் மற்றும் மறை யோக தியானம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவர். எனவே கோபியர்கள் பின்வருமாறு தங்களை வெளிப்படுத்தினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நானே எஃபர்ட்ஸ் போட்டா கூட என்னால என் மனசை வந்து பக்கத்துல வச்சு முடியல. நேச்சுரலா உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகுது. நம்ம ஆப்போசிட், நம்ம ரொம்ப எஃபர்ட்ஸ் போடணும். நம்மளுக்கு ஆப்போசிட் வச்சுக்கோங்களேன். நம்ம ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு வராது. நம்மள ஆட்டோமேட்டிக்கா தூரத்துல தூக்கிட்டு போகுது இல்லையா இப்ப பௌதிகத்துல. ஏன்னா எதுல யதாமதி, எவ்வளவு நம்மளுக்கு புரிதல் இருக்கோ அவ்வளவுதான் நம்ம அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி நம்மளோட புரிதல் இல்லைன்னு இல்லை, தியரிட்டிக்கலா இருக்கு. இவ்வளவு ஜென்மங்களா இல்ல, இப்பதான் வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம மத்திய வந்து நார்மலா நேச்சுரலா அந்த பௌதிக செயல்கள்ல தான் நம்மளுக்கு அட்ராக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ அதுதான் நடக்குது. நாயே கோபி யோகேஸ்வரா பத கமல தோமாரா தியான கரி பைபே சந்தோஷா தோமாரா வாக்கிய பாரி பாதி தாரா மத்தியே நாதி शूनी गोपीरा आरा बाधे रोषा. नखे को भी जोकेश्वर पद कमल तो मारा ध्यान कर पाई पे संतोष.
तुम्हारा वाक्य परिपाटी तारा मध्य कुडी नाडी சுனி கோபீர அரோ பாடே ரோஷ. கோபியர்கள் அஷ்டாங்க யோகிகளை போன்றவர்கள் அல்லர். அவர்கள் உங்களது தாமரை திருவடிகளை தியானம் செய்தாலும் பேரளவிலான யோகிகளை நகல் செய்வதாலும் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டார்கள். கோபியர்களுக்கு தியானத்தை கற்றுக் கொடுப்பது மற்றொரு வகையான கபடத்தனமாகும். அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்யும்படி அறிவுறுத்தப்பட்ட போது அவர்கள் சற்று மகிழ்ச்சி அடையவில்லை. மாறாக அவர்கள் உங்களின் மீது மேன்மேலும் கோபம் கொண்டார்கள். பொருளுரை: ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி கூறியுள்ளார். சைத்தன்ய சந்திராமிர்தம் 5. கைவல்யம் நாகாயதே ரெகுலர் பாகவதம் ஸ்டைல், பகவத்கீதா பாகவதம். கைவல்யம் நரகாயேதே த்ரிதாஷ. ஓகேம்மா, நீங்க சொல்றீங்களா மாதாஜி? கைவல்யம் நரகாயேதே த்ரிதாஷ பூரகாஷ புஷ்பாயதே துர்தா. அந்த மெட்டு நம்ம ரெகுலரா போடுவோம் இல்லையா, அந்த பகவத்கீதா பாகவதம். கைவல்யம் நாகாயதே த்ரிதஸ்ஸ பூராகாஷ புஷ்பாயதே துர்தாந்தேந்திரிய கால சர்ப்ப படலி புரோத்காத தம்ஸ்ரயாதே விஸ்வம் பூர்ண சுகயதே விதி விதி மகேந்திராதிஸ்ஸ கீடாயதே யத்காருண்ய கடாசஸ் வைபவ வதாம் தம் கௌரம் ஏவஸ்து விமக. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மூலமாக கிருஷ்ண உணர்வை உணர்ந்த தூய பக்தனுக்கு பரமனுடன் ஐக்கியமாக கூடிய அத்வைத கொள்கை நரகமாக தோன்றுகிறது. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதற்கான அஷ்டாங்க யோக வழிமுறை தூய பக்தனுக்கு நகைப்பிற்கு உரியதாக தோன்றுகிறது. பக்தனின் மனமும் புலன்களும் ஏற்கனவே பகவானின் தெய்வீக தொண்டில் ஈடுபட்டுள்ளன. அதனால் புலன்களுடைய செயல்களின் விஷ விளைவுகள் அகற்றப்பட்டு விட்டன. ஒருவனது மனம் எப்போதும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்பட்டால் அவன் பௌதிகமான முறையில் நினைப்பது, உணர்வது அல்லது செயல்படுவது என்பது சாத்தியமில்லை. அதுபோலவே ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான கர்மிகளின் முயற்சியானது பக்தனுக்கு ஆகாய பூக்களை காட்டிலும் சிறந்ததாக தோன்றுவது இல்லை. எப்படி பார்த்தாலும் சொர்க்கலோகங்கள் பௌதிகமானவை. காலப்போக்கில் அவை அழிய போகின்றன. பக்தர்கள் அத்தகு தற்காலிக விஷயங்களை பொருட்படுத்துவது இல்லை. அவர்கள் தெய்வீகமான பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் அவர்கள் ஆன்மீக உலகத்திற்கு ஏற்றம் பெற விரும்புகின்றனர். அங்கே அவர்கள் கிருஷ்ணரை பற்றிய பூரண ஞானத்துடன் நித்தியமாகவும் அமைதியாகவும் வாழ இயலும். விருந்தாவனத்தில் உள்ள கோபர்களும் கோபியர்களும் மட்டுமின்றி அங்குள்ள கன்றுகள், பசுக்கள், மரங்கள், நீர் ஆகியவை கூட கிருஷ்ணரை பற்றிய பூரண உணர்வில் உள்ளன. அவர்கள் கிருஷ்ணரை தவிர வேறு யாராலும் ஒருபோதும் திருப்தி அடைவது இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இங்க வந்து ரொம்ப கிளியர் பிட்ச் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் பத்தி சொல்றாங்க. எந்த விதமான அந்த மிஸ்டேக் யோகா சொல்றதெல்லாம் அவங்களுக்கு செட்டே ஆகாது. ஏன்னா அவங்க வந்து எந்த டிவோட்டிக்குமே அது வந்து டைரக்டா கோபிகள், ஏன்னா கைவல்யம் நரகாயுதம், அவங்களுக்கு வந்து லிபரேஷன் கூட நரக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க மைண்ட்ல நம்ம பார்த்திருக்கோம், என்ன பார்த்திருக்கோம், சாலோக்கிய சாமிப்ய சாஸ்தி சாரூபிய ஏகத்வம் அபியுதா தியா மானான கிருண்ணந்தி சேவானா மத் சேவானாம் ஜனா. சோ உனக்கு சேவை செய்யறதை விட எதுவா இருந்தாலும் எனக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. சோ டிவோட்டியோட மைண்ட் வந்து அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இருக்கு. அதே மாதிரி சரி ஓகே லிபரேஷன் வேணாம், அட்லீஸ்ட் உனக்கு சொர்க்கம் கொடுக்கலாமா அப்படின்னா அது வெறும் ஃபேண்டசின்னு சொல்லுவோம். அதாவது என்ன சொல்லுவோம், ஒரு மோகத்துல வர்றது அப்படின்னு, அதான் ஃபேண்டஸ் மாகோரியான்னு. அந்த மோகத்துல இருக்கிறதும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சொர்க்கமும் வேண்டாம், இதுவும் வேண்டாம் அப்படின்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்துட்டு இருக்க ஸ்ரீமத் பாகவதம் 2nd canto 3rd chapterல வெரி கிளியர்லி 4 பாயிண்ட்ஸ் வரும். இப்ப வந்து ஏன் லிபரேஷன் கூட தேவையில்லை அப்படின்றாங்கன்னா, லிபரேஷன்ல கூட ஒரு பர்சனல் மோட்டிவ் இருக்கு. பர்சனல் மோட்டிவ் இப்ப வந்து ஸ்வர்க்கத்துல இப்ப வந்து அகாம கர்வா அப்படின்னா எனக்கு கிருஷ்ணரோட சேவைன்றது வந்து இது அகாமா. அதனால இப்ப பாக்குற வஜ பூமியில இருக்கிற கோபிகளுக்கு அந்த பாவத்துல இருக்காங்க.
எனக்கு இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து எதுவுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சொர்க்கமும் வேண்டாம். இப்போ பௌதிக செயல்ல ஈடுபடுறவங்க கிருஷ்ணர் கிட்ட அந்த லிஸ்ட் போடுறாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து இத குடுப்பாரா இல்லையான்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து குடுப்பாரு. ஏன்னா அவங்களோட சந்தோஷத்துக்கோசரம் அவங்களுக்கு பெனிடிக்ஷன் கொடுப்பாரு. ஆனா அதுல குடுக்கறதால அவங்களோட பேசிக்லி கிருஷ்ணருக்கு சென்ஸ் கிராட்டிபிகேஷனோ நம்ம சென்ஸ் பௌதிக செயல்ல இன்வால்வ் ஆகணுமோன்ற ஆசை இல்ல. ஆனா நம்ம டிவோட்டீஸா இருந்து நம்ம கேட்டோம்னா அவர் அதை கிராண்ட் பண்ணுவாரு. அட் த சேம் டைம் அந்த பௌதிக ஆசையும் நம்ம கிட்ட இருந்து குறைச்சிடுவாரு. எக்ஸாம்பிள் துருவாக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் கொடுப்பாரு, பெனடிக்ஷன்ஸ் கொடுப்பாரு. ஆனா பௌதிக ஆசை குறைப்பாரு. எப்படின்னா அவருக்கு நம்ம கேட்காமலே அவர் அவரோட லோட்டஸ் ஃபீட் அவர் பாதத்துல அவரை நம்மள தூக்கி வச்சுக்கிறாரு. அதுல வைக்கிறதுனால நம்மளோட பௌதிக ஆசைகளும் அந்த பௌதிக பற்றுகளும் தானாவே குறையுது. இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி. சோ அதனால வந்து இது ஒரு சைட்ல. இன்னொரு சைட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது தேவர்களை வழிபட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா போவோம்னு. இதுதான் நிறைய முட்டாள் லீடர்ஸ்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கிறது உண்மை இல்லை. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களை வழிபட்டா யாந்தி தேவோ விரதா தேவா பித்ரு யாந்தி பித்ருவத்தாக பூதாஞ்சி யாந்தி பூத்தேனா யாந்தி மாத்தி ஆட்சி நோப்பிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எதை வழிபடுறாங்களோ அங்கதான் போய் சேருவோம்னு. சரி, மூணாவது என்ன சொல்லுவாங்க, மாதாஜி இந்த காலத்துல வந்து தெய்வீகத்தை எல்லாம் யார் பாக்குறாங்க, பௌதிக லீடர்ஸ் தான் கிரேட் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட். பௌதிகத்துல 4 கிளாசிபிகேஷன் பார்த்தோம். அதாவது நாயி, பன்றி, அப்புறம் கழுதை அண்ட் ஒட்டகம். இந்த 4 கேட்டகரியில இருக்கிறவங்க தான் கிளாசிஃபைடு பௌதிகள். இவங்களோட லீடர்ஸும் அதே கேட்டகரி தான். அவங்க வந்து ரிவீல் ஸ்பிரிச்சுவல் இருக்க மாட்டாங்க. அதனால அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க அதை தான் பாக்குறாங்க. இப்போ நீங்க கேட்பீங்க, சரி மாதாஜி இப்போ இப்படி இருந்துச்சுன்னா இப்போ வந்து ஏன் வேதங்களை வந்து அப்போ வேதங்கள்ல ஸ்ரீமத் பாகவதம், சைத்தன்யா சரிதாமிர்தா, பகவத்கீதாவோட ஸ்தானம் என்னன்னு நிறைய முட்டாக்கள் அதுவும் சொல்றாங்க. இது வந்து கிராஸ்தாக்கு இல்ல, இந்த வயசுல எங்க வீட்டுல கூட வேலைக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல கிருஷ்ணர் போட்டோ வச்சு. ஏன்னா பகவத்கீதாவே கிராஸ்தர் இன்னொரு கிராஸ்தாக்கு சொன்னது. பிலாசாபிக்கல் வேதங்கள் அட்வான்ஸா இருந்தாலும் இது பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து பக்திக்கு இம்பார்ட்டன்ட். ஆனா பாகவதம் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க, இட்ஸ் கால்ட் பாகவத சமிதா ஆர் பிரம்ம சமிதம் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அதாவது பாகவத சமிதம் ரைட் எதுக்கு சொல்றாங்கன்னா, இது வந்து டாப் மோஸ்ட் இங்க இருந்து பாத்தீங்கன்னா இது வந்து பரமஹம்ச சமிதான்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா இங்க இருந்து வர நாலேஜ் வந்து பரமஹம்ச ஞானம், டாப் மோஸ்ட் ஞானம். இதை புரிஞ்சிக்கிறதும் பிடிக்கிறதும் பரமஹம்சாங்களுக்கு தான். தண்ணி எப்படி செப்பரேட் ஆகுதோ ஹம்சா அந்த குணங்கள் இருக்கிறது. அதனாலதான் நம்ம அந்த கேட்டகரியோட பண்ணுவோம். இப்போ மூணாவது நெக்ஸ்ட் ஹையஸ்ட் என்ன, சைத்தன்யா சரிதாமிர்தா. இது நெக்ஸ்ட் ஹையஸ்ட். நம்ம 26 குவாலிட்டிஸ்ல இவர் சைத்தன்ய சரிதாமிர்தா வரதுல இவர் ரூப கோஸ்வாமி கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமின்னு சொல்றாங்கன்னா பொய்டிக் பாட்டு ஃபார்மா இருக்கிறது ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் குவாலிட்டி. அதை நம்ம பார்த்துப்போம். அதான் சுகதேவும் கிருஷ்ணரும் பகவத்கீதாவை 700 ஸ்லோகா பாட்டாவும், ஸ்ரீமத் பாகவதத்தை சுகதேவ் கோஸ்வாமி 18,000 பாட்டாவும் பாடுறாங்க. சோ பொய்டிக்ன்றதும் ஒரு குணமாக இருக்கு. இப்போ வந்து இவங்க எல்லாருக்கும் என்னன்னா, ஏன் இதை கொண்டு வந்தனா, அப்படி எல்லாமே தொடர்ந்து அவரும் எதுக்கு பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆத்மா ராமேஸ்வர முனையா அவங்களுக்கும் இத அட்ராக்ட் ஆகுது. இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் புக்ஸ், அந்த ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் அட்ராக்ட் ஆகுறது இல்லாம அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்க எல்லாத்தையுமே திறந்தாங்க ரைட். ஆனாலும் அவங்களுக்கு என்ன இஷ்டம்னா, அவங்க நம்மள மாதிரி அவங்களை விடுவிக்கணும் அப்படின்றது வந்து அவங்களோட முக்கியமான செயல் அப்படின்றத பார்க்கணும். இப்போ அப்படி இருக்கச்சே இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் வர்க்கம் போறதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அது வந்து அவங்க நினைக்க கூட மாட்டாங்க. சோ பியூர் டிவோட்டிஸ்க்கு கான்ஸ்டன்ட் என்கேஜ்மெண்ட் ஆஃப் த லார்ட் தான். அதனாலதான் கோபிகளை உதாரணமா சொல்றாங்க. அவங்களுக்கு அதுதான் டாப் மோஸ்ட் ஹாப்பினஸ் அப்படின்றத. அண்ட் ஒன் ஆஃப் த ரசாஸ்ல ஒன் ஆஃப் த ரசால வந்து சர்வ் பண்ணணும்ன்ற ஒரு தாட் தான் அவங்களோட அல்டிமேட் தாட்டா இருக்கு. இப்போ இதையே இந்த ஃப்ரேம்ல சொல்றேன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அந்த லெவலுக்கு அட்வான்ஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஃப்ரூட்டிவ்ல இருக்கோம்னாலும் லிபரேஷன் நம்மளுக்கு இந்த உடம்பே வேணாம். ஏன்னா லிபரேஷன்லயும் மோட்டிவ் என்னன்னா, எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும், எனக்கு இந்த வேர்ல்ட் வேணாம், தன்னை சுற்றி இருக்கு. இப்போ நான் எந்து அப்படின்ற பாடி செல்ஃப்ல தான் அர்ஜுனன் இருந்தார். எப்படின்னா நான் ஸ்டூடெண்ட், நான் பேரன், அந்த பாடியில இருந்து கிருஷ்ணர் கோசனம் எப்படி போறாலும் நம்மளும் ஸ்லோவா அந்த மாதிரி நான் என்ற என்னோட ஸ்தானம் இல்ல என்னோட எக்ஸ்டெண்டட் செல்ஃப் ஃபேமிலி, என்னோட அதை விட எக்ஸ்டெண்டட் செல்ஃபான நேஷன் எல்லாம் விட்டு கிருஷ்ணருக்கு சரண்டர் ஆறணும். அதனால 10 குவாலிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா சிம்பிள், சிம்பத்தியில சரண்டரும் இருக்கு, சாட்டிஸ்பாக்சன் ரைட், சந்துஷ்டம், நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறது, நம்ம மைல்டா இருக்கணும், கைண்டா இருக்கணும், ஃபால்ட்லெஸ்ஸா இருக்கணும், ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும் ரைட், உண்மையை பேசுறவங்களா இருக்கணும். இதெல்லாம் வந்து சம் ஆஃப் த கிரேட் குவாலிட்டிஸ்ல வந்து ஸ்பெசிபிக்கா ஹைலைட் பண்ணி இருக்கிற குவாலிட்டிஸ் ஆகும்.
சோ இது வந்து சிம்பிளிசிட்டி, ரைட்? இது எல்லாமே வந்து நம்ம டிவோட்டிக்கு குவாலிட்டிஸ், அததான் இங்க சொல்லி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். எஸ் பிரபு, ஹரே கிருஷ்ணா. அதாவது தனக்கு நரகம் வந்தாலும் பரவாயில்ல, ஆஹ் பகவானுக்கு தலைவலினா போகணும் அப்படின்னு கரெக்ட் நினைச்சவங்க அவங்க. கண் கரெக்ட் இமையே தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க அவங்க. கண் இமையே தேவையில்லை, கரெக்ட். பகவானே பார்த்துனே இருக்கணும். அந்த வெரி 2 நைஸ், பாயிண்ட் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து தான். எக்ஸ்ட்ரீம்லி எல்லாம் நைஸ். ஸோ தாய் மண்ணெல்லாம் எடுத்து தாங்கன்னு சொல்லும்போது யாரும் எடுத்து தர மாட்டாங்க மாதாஜி. அப்புறம் கோபியங்க தான் வந்து எங் பகவானுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் எடுத்து தருவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். ஸோ அந்த லெவலுக்கு அவங்கள பத்தியே வரி பண்ணிக்காம கிருஷ்ணரோட சந்தோஷம், நம்ம சாட்டிஸ்பாக்சன் இல்லாம கிருஷ்ணரோட புலங்களை சாட்டிஸ்ஃபை பண்றவங்க தான் பேசிக்கலி பியூர் டிவோட்டி. இதுதான் எலிவேட்டட் கான்சியஸ்னஸ், இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்க்ளூஷன் ஃபைனலா என்ன பண்ணணும். அதனாலதான் மனிஷி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பரீட்சித்தை வந்து புகழாரு. ஏன்னா மனிஷி அப்படின்னா அதாவது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட், லெஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு அர்த்தம், ரைட்? ஏன்னா இன்டெலிஜென்ட்னா தீவிரன்ற வருடம் விவசாயம் ரொம்ப இன்டென்ஸ்ன்றாம கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ் ஆன் த லார்ட் மாதிரி. மனுஷின்றது வந்து அவர் இன்டெலிஜென்ட், ஏன்னா அவர் டோட்டலி லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து எதுலயோ ஃபோக்கஸ் இருக்கும். ஆனா பரீட்சித் வந்து கம்ப்ளீட்டா அவரோட ஃபோக்கஸ் வந்து கிருஷ்ணர் மேலேயும் அவரோட கீர்த்தன், ஹியரிங் அண்ட் சாண்டிங்ல இருக்கு. ஸ்பெஷலி அட் எண்ட் ஆஃப் லைஃப் இன்டெலிஜென்ட் பர்சன் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை போய் சேவை செய்வார், ரைட்? அதான் கிருஷ்ண கதாமிருத்தாவில ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவர் அந்த இன்டெலிஜென்ட் கிளாஸா இருக்கிறதால அவருக்கு அந்த பேரும் சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் தான் பேசிக்கலி குவாலிபிகேஷன். அதனாலதான் அவர் நித்திய சித்தா. குழந்தையில இருக்கச்சே 5 குவாலிட்டி பார்த்தாங்க. அவர் பிறக்கச்சே வந்து நம்ம பார்த்தோம், பிராப்த புண்ணிய கிருத்த க்ளோஷான். பூர்வ ஜென்மத்துல வந்து பக்தியை வந்து ஆஃப் பண்ணோம்னா பக்தி வந்து அந்த எங்க விட்டோமோ அங்க இருந்து கண்டினியூ ஆகும். அதனால ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியோ இதோ, இவர் வந்து இம்பீரியல் ஃபேமிலி ஆஃப் பாண்டூஸ்ல பிறந்திருக்காரு. சின்ன குழந்தையிலேயே அவர் வந்து அவங்க வர்ஷிப் பண்ற டிடியோட ஆடுவாரு. ஜீவகோஸ்வாமி சொல்லியிருக்காரு, அதை வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூர் சொல்லியிருக்காரு, வவுச் பண்ணியிருக்காரு. என்னன்னா கரெக்டா அவர் விருந்தாவன் பாஸ்ட் டைம்ஸ் அவர் வந்து இமிடேட் பண்ணாருன்னா அவர் ஸ்ரவணம் அப்பவுமே இருந்திருக்கு, ரைட்? அதனால அவங்க வர்ஷிப்பிங் டெய்ட்டியான கிருஷ்ணர் அப்பவுமே சரண்டர் ஆனதால் தான் கிருஷ்ணர் அவரை காப்பாத்துறாரு. அதனாலதான் டக்குன்னு எல்லாத்தையும் திறந்து அவரால் அங்க வர முடியுது. அந்த குவாலிட்டிஸும் அவர்கிட்ட இருக்குன்றத பாக்குறோம். அதனாலதான் இவர் வந்து கிரேட் டிவோட்டி அப்படின்னு சொல்லி மனிஷின் இவர் அப்ரிஷியேட் பண்றாரு. சுகதேவ் கோஸ்வாமியோட குவாலிட்டியும் தெரியும். அதனால பௌதிகத்துல இவர் இருந்தாலும் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் கம்ப்ளீட்லி ஸ்பிரிச்சுவலைஸ்ட். அண்ட் இவர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றதும் அவர் அவ்வளவு ஆத்மாக்கரமா, சுகதேவ் கோஸ்வாமி எங்கேயுமே நிக்காதவர் அப்படி உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா அவரும் அதே டிரான்ஸ்டென்டல் பிளாட்ஃபார்ம்ல இருக்காரு, லிபரேட் பண்றதுக்கோசரம் இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் இந்த, அதனால இவங்க நித்திய சித்தாஸ். ஐயோ இவங்கன்னா பிரபுபாத் இவங்க எல்லாம் கூட நித்திய சித்தாஸ். அப்ப நம்ம நிலைமை என்னன்னா நம்ம எல்லாம் சாதன சித்தா. அங்க போனப்பறம் டிஃபரன்ஸ் இல்லை, ஆனா இங்கதான் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால இங்க வந்து சாதன சித்தாவை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும், செயல் பண்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாம் ஒரு சைட்ல வச்சுட்டு நம்ம இந்த கிளாஸ் இதோட நிறுத்திட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்கலாம். சரிங்களா? வாஞ்சா கல்பதருஷ்ட கிருபா சிந்துவியை வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கண் நேரத்தை கூட அவங்க கிருஷ்ணர் பார்க்க முடியாதுங்கிற பாவத்துலதான் அவங்க பார்க்க இருப்பாங்க. முடியாது, அந்த ஒரு செகண்ட் மிஸ் ஆகுது அப்படின்ற